பிரைஸ் தி லார்ட். ஆமாங்க, நம்ம ஒரு காலத்தில் நினைச்சோம் இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, இவங்களாம் ரொம்ப கெட்டவங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தோம். நம்ம ஒரு காலத்தில் சின்ன பிள்ளைலாம் இருக்கும்போது நம்ம ரெயின் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா அந்த மழையில போய் நனைவோம். ஆனால் இப்போ அந்த ரெயினுக்கு நம்ம பயப்படுற சூழ்நிலை ஆகிட்டோம். பிரியமான நோவா காலத்தில் 40 நாள் மழை வந்துச்சு. அந்த 40 நாள் மழையில் அந்த ஊரே அழிந்து போனது என்று நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். அதே மாதிரி தான் தூத்துக்குடியில் ஒரு நாள் மழை பெஞ்சது. 40 நாள் மழை பெய்யல, ஒரு நாள் மழை பெஞ்சது. அது நிமித்தம் தூத்துக்குடியில் அவ்வளோ பெரிய வெள்ளம், அவ்வளோ பெரிய சேதம். ஆமாங்க, நம்ம லைஃப்பில் நம்ம இவங்க தான் நல்லது நினச்சோம். மழைனா ரொம்ப சந்தோஷமாக நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம் சின்ன பிள்ளைங்கள இருக்கும்போது. ஆனால் இப்போ அந்த மழைக்கு தான் நம்ம பயந்து ஒழுகிறோம். ஸோ அதனால் எதுவுமே நல்லதுன்னு நினைக்காதீங்க, எதுவுமே கெட்டதுன்னு நினைக்காதீங்க. ஒரு காலத்தில் அது நல்லதாக இருக்கும், ஒரு காலத்தில் கெட்டதாக மாறும். ஸோ உங்கள் லைஃப்பில் இப்போ கெட்டதாக இருக்கிற காரியத்தை கர்த்தர் நல்லதாக மாற்றுவார், ஒருவேளை நல்லதாக இருக்கிற காரியத்தை கர்த்தர் கெட்டதாக மாற்றுவார். ஸோ அதனால் கர்த்தருடைய பிளானில் வைங்க. காட் பிளஸ் யூ. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.